हेलो गाइस, दिस इज कौंडिन्यन, वेलकम टू अवर चैनल मोटर व्यू। இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா Kawasaki Ninja 300 ரிவ்யூ தான் பார்க்க போறோம். फ्रंट हेडलाइट्स पाती हैलोजन बल्ब दा कुछ एलईडी यूस पड़े ऐसा 2013 मॉडल डिज़ाइन ना शार्पा लाइट सूपर वर्क फ्रंट डिज़ाइन पाती ड्रैगन फेसो डिज़ाइन मारे पड़ा ना अट्रैक्टिव सूपर शार्प अंड बोल्डा Kawasaki मेंशन पड़ा विंडशील्ड ना हार्ड प्लास्टिक क्वालिटी ना साइड मिरर्स प्लेस पड़ा ब्लैक कलर फिनिश फ्रंट सस्पेंशन पाती टेलीस्कोपिक फोक्स कुत्तरकांगे सस्पेंशन सूपर वर्क सेवन इयर्स ओल्ड मॉडल मुझा सूपर वर्क फ्रंट टायर साइज पाती 110 बाय 70 17 इंच अलॉय व्हील डिस्क ब्रेक ऑफर पड़ा अलॉय डिज़ाइन नल्ला ब्रेकिंग परफॉर्मेंस फ्रंट सूपर बैक ब्रेक सुत्तमा पिटिकल रेडिएटर कुत्तरकांग हीट कंट्रोल पड़क और मीडियम साइज रेडिएटर स्मॉल साइज नॉर्मल इंडिकेटर्स दा कुडुत्तिरुकांगा साइड साइड फेयरिंग पाथिंगना ब्लैक कलर डिज़ाइन पण्णिरुकांगा और हार्ड प्लास्टिक दा यूज़ पण्णिरुकांगा फ्रेम डायमंड कट्ला कुडुत्तिरुकांगा डिज़ाइन नल्ला शार्पा इरुक्कु निंजा नु मेंशन पण्णिरुकांगा मेटल टैंक दा कुडुत्तिरुकांगा डिज़ाइन नल्ला इरुक्कु कीळे Kawasaki मेंशन पण्णिरुकांगा शार्पा इरुक्कु डिज़ाइन इंजिनली Kawasaki कुडुत्तिरुकांग इंजीन स्पेक्स पाथिंगना 296 सीसी ऑफर पण्णिरुकांग प्रोड्यूस पण्रदु 39 BHP and 27 Newton meters of torque produce பண்ணுது 2 cylinder engine தான் ஆஃபர் பண்ணிருக்காங்க liquid cooled engine கொடுத்திருக்காங்க silencer note நல்லா இருந்தது silencer silver finishல கொடுத்திருக்காங்க ஒரு medium size silencer னே சொல்லலாம் tail lights normal bulb தான் கொடுத்திருக்காங்க கீழே indicatorsலாம் கொடுத்திருக்காங்க tail light design okay னு சொல்லலாம் overall real look நல்லா இருந்தது super 300 னு mention பண்ணிருக்காங்க रियर टायर साइज 140 बाय 70 17 इंच अलॉय व्हील कुडुत्तिरुकांगे डिस्क ब्रेक दा ऑफर पण्णिरुकांगे ब्रेक्स नल्लावे वर्क आगल एदो प्रॉब्लमा इरुंददा अन्निक्की इन्स ब्रैकेट इप्पा डैमेज आयिडुच्चु नम्म चेंज पण्णोना अदोड कॉस्ट पाथिंगना 18000 नु सोल्रांगे कोंजम एक्सपेंसिव साइड ने सोल्वेन इदु हिट स्पीड गियर बॉक्स कुडुत्तिरुकांगे गियर शिफ्टिंग नल्ला स्मूथा इरुंददु स्लिपर क्लच कुडुक्कल कोंजम डिसअपॉइंटमेंटा इरुंददु सेन्टर टैकोमीटर कुत्तरकेंगे कीले डिजिटल स्पीडामीटर प्लेस पण्णिरुक्कांगे टैकोमीटर पाती 15,000 आरपीएम वरिक्कुम कुत्तरकेंगे इग्निशन लाइट्स साइड प्लेस पण्णिरुक्कांगे रीसेट अंड सेट बटन कुत्तरकेंगे कीले स्क्रीन पाती टाइम काटुदु टोटल किलोमीटर्स अंड टोटल फ्यूल एव्वलो इरुक्कुनु काटुदु ट्रिप ए अंड बी नु कुत्तरकेंगे लेफ्ट साइड पाती ई बीम लो बीम स्विच कुत्तरकेंगे कीले इंडिकेटर स्विच अंड ऑरेंज स्विच कुत्तरकेंगे राइट साइड किल स्विच अंड पावर स्टार्ट स्विच प्लेस पण्णिरुक्कांगे रेव पण्रदु पाथिंगना ओरु अबाउट 10,000 टू 12,000 आरपीएम वरैक्कुम रेव पण्ण मुडियुदु एक्सलेटर नल्ला रेस्पॉन्सिवा इरुंददु इनिशियल पंच अंड पिकअप सम्मया इरुक्कुने सोल्लाम एक्सलेटर नल्ला ब्रिस्का इरुंददु फास्टा पुश पण्णिट्टे इरुक्कलाम इंजीन स्पेक्स पाती 296 सीसी ऑफर पड़ा प्ड्यूस पड़े 39 BHP अंड 27
நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க். இன்ஜின் நல்லா ரிஃபைன்டாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது, 7 இயர்ஸ் பைக்னே சொல்ல முடியாது. இப்போயே நல்லா அந்த பஞ்சி பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. சஸ்பென்ஷன்லாம் சூப்பராக இருக்காச்சு, ஃப்ரண்டில் டெலிஸ்கோபிக் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்காச்சுன்னே சொல்லலாம். ரியலில் மோனோஷாக் கொடுத்துருக்காங்க, அதுவும் செமையாக இருக்காச்சு, நல்லா ஷார்ப்பாகவே இருந்தது. பிரேக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பிரேக் நல்லா ஷார்ப்பாக இருந்தது, ரியர் பிரேக் நாங்கள் அன்றைக்கி ஓட்டும்போது அது ஏதோ ரிப்பேரில் இருந்தது, ஸோ சுத்தமாக பிடிக்கல அந்த பிரேக். ரைட் ஃபேரிங் பார்த்தீங்கன்னா நம்ம லெக்குக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க, நம்ம ரைடின் பொசிஷனும் அந்த ஃபேரிங்க்கும் கரெக்டாக இருக்குது. சீட் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது, பில்லியன் சீட் சுத்தமாக இல்லை, கம்ஃபர்ட் இல்லை. குஷன் ஓகேன்னு சொல்லலாம். ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி 17 லிட்டர்ஸ் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. 6-speed கியர் பாக்ஸ் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. கியர் ஷிஃப்டிங் நல்லா ஸ்மூத்தாக இருந்தது, நம்ம ஃபாஸ்ட்டாக ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். கிளிப்பர் கிளச் கொடுக்கல, கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. நம்ம நல்லா டிராஃபிக்கில் ஓட்டும்போது லைட்டாக கிளச் பிடிச்சி நம்ம கை வலிக்க சான்ஸ் இருக்குது. இன்ஜின் நல்லா ஸ்மூத்தாக இருந்தது, ரிஃபைன்ட் இன்ஜின் சொல்லலாம். மைலேஜ் 22 to 25 to 26 வருதுன்னு சொன்னாங்க. 0 to 60 ஜஸ்ட் 4 seconds ரீச் பண்ணிடுது. ரைட் பண்ணவே நல்லா ஃபன்னாக இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குன்னே சொல்லுவேன். டயர் நல்ல கிரிப்பாக இருந்தது, கார்னஸ் நல்லா ஸ்டேபிளாக இருந்தது. வெயிட் 172 kg கொடுத்துருக்காங்க, நம்ம ரைட் பண்ணும்போது வெயிட் சுத்தமாக ஃபீல் ஆகலை. பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்குது, ஃபாஸ்ட்டாகவே புஷ் பண்ணலாம். கார்னர்ஸ்லாம் லைட்டாக ஃபீல் பண்ணுவோம், கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி. கிரவுண்ட் கிளியரன்ஸ் 140 mm கொடுத்துருக்காங்க, அதுவும் கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். பெரிய ஸ்பீட் பிரேக்கர்லாம் வரும்போது சைடு ஆங்கிள் வழியாக ஏற்றினா கொஞ்சம் டேமேஜ் ஆகாது. டாப் ஸ்பீட் 165 km/h, 8 seconds நம்ம 100 ரீச் பண்ணிடலாம். இதோட சர்வீஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸுக்கு 5000 to 6000 ஆகுதுன்னு சொன்னார் ஓனர். ஏபிஎஸ் எதுவும் கொடுக்கல. ஓவரால் பைக்கின் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர்னே சொல்லுவேன். 2020லேயும் இந்தளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, எனக்கும் ரைட் பண்ண நல்ல ஃபீலிங் இருந்தது. ஹேண்டில் பார்லாம் நல்லா லைட்டாக இருந்தது. லாங் ரைடெலாம் ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஈஸியாக க்ரூஸ் பண்ணலாம் ஒரு 120-140. லாங் ரைடுக்கு ஒரு பெஸ்ட்டு பைக்னே சொல்லலாம். வின் பிளாஸ்ட் அவ்வளோ ஒன்றும் என் ஹைட்டுக்கு ஃபீல் ஆகலை, நல்லா கண்ட்ரோல் ஆச்சு, ஆனால் கொஞ்சம் நமக்கு அங்கங்கே ஃபீல் ஆகும் நல்லா புஷ் பண்ணும்போது. சீட்டின் பொசிஷன் என் ஹைட்டுக்கு நல்லா இருந்தது, ஓவராக பெண்ட் பண்ண வேண்டியது இல்லை. பைக்கோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 4 lakhs ஆன் ரோட் சென்னை. ஓவரால் பைக் லுக் அண்டு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னே சொல்லுவேன். 2020லேயும் ஒர்த்துன்னே சொல்லலாம். Hi guys, my name is Shrivat and this is my Ninja 300. I am ownership of 7 years. Bike ninga use panirkinga evlo naala the advantages and disadvantages enna nenikinga? Advantages porthorin paathna idu vandu first of all idu Kawasaki Ninja 300 porthorin paathna idu vandu sports cum tourer. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீ சிட்டியில் ஓட்டணும் அப்படின்னாலுமே உன்னோட ரைடிங் பொசிஷன் நல்லாயிருக்கும். அதேமாதிரி டூரிங் போகிறேன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரேஸ் பைக்கெல்லாம் எப்போவுமே பார்த்தோன்னா டூரிங் போடிச்சு உனக்கு வந்து பேக் பெயினோ ஹேண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இதை பொறுத்தவரைக்கும் பார்த்தோன்னா இது ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ் கம் டூரராக அவங்க வந்து இதை வந்து இது பண்ணி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தோன்னா நீ ஹைவேல ஓட்டுறச்சு கூட உனக்கு வந்து பேக் பெயினோ இல்லாட்டி ஆங்கிள் பெயினோ எதுவுமே தெரியாது, உன்னோட ரைடிங் கம்ஃபர்டபிலிட்டி நல்லாயிருக்கும், உன்னோட சீட்டிங் பொசிஷன்லேருந்து உன்னோட லெக் ப்ளேஸ் பண்ணுறபடி எல்லாமே உனக்கு கரெக்டாக அந்த பாடியில் அப்படியே அட்டாச் ஆகும். ஸோ உனக்கு வந்து உட்காந்து ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், அதேமாதிரி டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தோன்னா ரொம்ப வண்டி ஸ்மூத்தாக இருக்கும் ரிஃபைன்டு இன்ஜின்றதுனால. ஏன்னா ஜாப்பனீஸில் பொறுத்தவரையும் ரிஃபைன்டு இன்ஜின் அப்படின்றதுனால உனக்கு வந்து வண்டியோட ஸ்மூத்னஸ் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும், உனக்கு அந்த இதர பிரச்சனை இல்லை. அதேமாதிரி சர்வீஸ் காஸ்ட்டை பொறுத்தவரையும் என்னை பொறுத்தவரையும் இது அதிகம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சி 5000 ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு R15 வாங்கினாலே போய் விட்டு வரீங்க, அதோட வண்டியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 150,000-160,000 அந்த ரேஞ்சில் வருது. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்ஜின் ஆயிலோ சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா ஒரு அதுவே ஒரு 2000-2500 வருது. ஸோ அதுவே அப்படி வரைச்சு ஒரு 4 lakhs கொடுத்து நம்ம வண்டி வாங்கிடுச்சு, ஒரு 5000-6000 எனக்கு தெரிஞ்சு அது அதிகம்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம 4 lakhs கொடுத்து வாங்கிடுச்சு, சர்வீஸ் காஸ்ட் வந்து உங்களுக்கு 5000-6000 இருச்சு, உங்களுக்கு அது கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். அதேமாதிரி உங்களுக்கு பார்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறச்சு 4 lakhs 4 lakhs பைக்குன்றதுனால கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம ட்ரைவ் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து இருக்குது. ட்ரைவ் பண்ணுறது நம்ம வந்து வண்டியோட செயின் பொறுத்த வரையும் பார்த்தோன்னா 500-600 km ஒன்ஸ் செயின் க்ளீன் பண்ணால் செயினோட லைஃப் நல்லாயிருக்கும். நம்ம பண்ணலை அப்படின்னா செயினோட லைஃப் கண்டிப்பாக நல்லா இருக்காது, அதுதான் மெயின் க்ரைட்டீரியா. நிறைய பேர் வந்து
என் செயின் போயிடுது சீக்கிரம் ஒரு 12,000 கிலோமீட்டர்லேயே போயிடுது அப்படின்றாங்க. சரி, அதுக்கு ரீசன் நம்ம செயினை மெயின்டைன் பண்ணுவோம் கரெக்டாக வந்து செயின் லூப். அதுதான் 500 to 600 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு செயினை க்ளீன் பண்ணணும். க்ளீனிங் இந்த சென்ஸ் பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணணும். ஏன்னா உனக்கு வந்து டர்ட் ஃபார்மாக இருக்கும், க்ரீஸ் இருக்கும், அதெல்லாம் பெட்ரோலை வச்சு நீ வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு நீ லூப் பண்ணணும். ஸோ லூப் பண்ணுறதுக்கு அதுக்கு நீ ப்ரெஷ் ஒன்று இருக்கும், அந்த ப்ரெஷ்ஷை வச்சு தான் ஃபஸ்ட்டு அந்த செயினை வச்சு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி பெட்ரோலால் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் லூப் பண்ணனா உன் செயினோட ஸ்மூத்னஸ் ஆட்டோமேட்டிக்காக நீ ட்ரைவ் பண்ணுறதுலேயும் உனக்கு தெரியும். அதை லூப் பண்ணிவிட்டு பண்ணனா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், உன்னோட கிளச் பிளேட்டும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்மூத் ஆகிடும். கிளச்சு இப்போ நீங்கள் கியர் போடுறச்சு உனக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். மற்ற பில்லியன் சீட் கம்ஃபர்ட் தானே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னை பொறுத்த வரையும் சி ஸ்போர்ட்ஸ் பைக் அப்படின்னு வந்துட்டாலே, இது ஸ்போர்ட்ஸ் கம் டூரராக இருந்தால் ஸ்போர்ட்ஸ் பைக் அப்படின்னு வந்துட்டாலே அவங்களோட மென்டாலிட்டி பார்த்தோன்னா அவங்களோட இது பார்த்தோன்னா பில்லியன் ரைடரில் அவங்களோட கான்சன்ட்ரேஷன் இருக்காது எப்போவுமே. நீ எந்த ஸ்போர்ட்ஸாக எடுத்துக்கிட்டாலுமே இருக்கவே இருக்காது. பட் எல்லோரும் சொல்கிறது பார்த்தோன்னா மற்றதை கம்பேர் பண்ணுறச்சு நிஞ்சா 300 வந்து சம்ஹவ் பெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி குஷனிங் இல்லைனாலும் சீட்டிங் பிளேஸ்மெண்ட் வந்து பெட்டர் அப்படின்றாங்க. நீ ஆர் ஒன் ஃபைவ்லாம் கம்பேர் பண்ணுறது சீட்டிங் பிளேஸ்மெண்ட் ரொம்ப ஹைட்டு சின்னது, இதோடய சின்னதாக இருக்கும். ஸோ அதுதான் உனக்கு வந்து பார்த்தோன்னா 300 ஓகே ஃபைன். மற்ற வண்டியெலாம் கூட நீ சொல்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் இது உனக்கு இன்னர் பிளஸ் என்ன, ஹைட் ரொம்ப கொடுக்கல. ஸோ ஏறி உட்காடுறதுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். இது மாதிரி இல்லாமல் ஆர் ஒன் ஃபைவ் மாதிரி இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு விஷயம்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டியோட கிளியரன்ஸ். கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆர் ஒன் ஃபைவ்லாம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் எடுத்துகிட்டிங்கன்னா 160 mm இருக்கும். இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 130 mm. ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் நீங்கள் ஏறணுன்னாலும் நீங்கள் வந்து ரொம்ப பத்திரமாக பார்த்து ஏறணும் இல்லையா. ஓரளவுக்கு வண்டியை வந்து க்ராஸாக டயக்னலாக ஏற்றணும், அதே சமயத்தில் ஸ்லோவாக ட்ரை பண்ணணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாட்டம்லாம் அடி வாங்கும், பாட்டம்ல சம்ப் இருக்கும் சரிங்களா. அது அடி வாங்கிட்டுனா அது என்ன அடி வாங்க அடி வாங்க நசுங்கிடும். ஸோ நீங்கள் அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நானே அதை ஒரு வாட்டி ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். அதோட காஸ்ட் எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா 3,400 ஆச்சு எனக்கு அது காஸ்ட். நான் வந்து அது வந்து பார்த்தோன்னா 4 இயர்ஸ் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ வந்து பார்த்தோன்னா கவாசக்கி வந்து பஜாஜ் டீலர்ஷிப்பில் இருந்தாங்க. ஸோ அங்கே நான் மாற்றினேன் ஓகேயா, அப்போ இருக்கடிச்சு நான் மாற்றினேன். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா இப்போ இஃப் சப்போஸ் உனக்கு வந்து மற்றதெல்லாம் பார்த்தோன்னா இது வந்து இதில் இருக்கும் ஹேண்டில் பேர் பொறுத்த வரையும் பார்த்தோன்னா உனக்கு வந்து ஸ்டீல் ராடு, இது பார்த்தோன்னா டியூப். ஸோ ஒன்ஸ் இப்போ ராடெல்லாம் பெண்டாச்சுன்னா இதில் ஹேமரில் தட்டி சரி பண்ண முடியும். பட் இது ஒன்ஸ் பெண்டாச்சு அப்படின்னா யூ ஹேவ் டு சேஞ்ச் தி நியூ, புதுசு மாற்றணும். இது வந்து டியூப் புதுசு மாற்றணும். இதோட காஸ்ட் பார்த்தோன்னா அரவுண்ட் 3,700 வரும் ஒரு சைடோட டியூப். ஏன்னா இதெல்லாம் டியூப் தான், ஒன்ஸ் பெண்ட் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக மாற்ற மாதிரி இருக்கும். நான் அதுவும் ஒன்று மாற்றிருக்கேன், ஒரு வாட்டியாக கீழே ஊந்ததுனால அதுவும் ஒன்று மாற்றிருக்கேன். மைலேஜ் பொறுத்த வரையும் பார்த்தோன்னா என்னோட இது என்னென்னா ஒரு ஒருத்தரோட பொறுத்து தான் இருக்குது மைலேஜ் ஓட்டுறது. ட்ரைவ் பண்ணுறது நீ ட்ரைவ் பண்ணுற விதம், நீ வந்து ஃபர்ஸ்ட் கியர்லேயே வந்து 40 தொடர, செகண்ட் கியரில் ஒரு 80 தொடர அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உன் மைலேஜ் ட்ராப் ஆக தான் செய்யும். ஸோ நீ எவ்வளோக்கு எவ்வளோ வண்டியை வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவும் ஹேண்டில் பண்ணுறியோ உனக்கு அதுக்கேற்ற மாதிரி மைலேஜ் தரும். சரி எனக்கு வந்து ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா எனக்கு வந்து 22 தந்துது, எனக்கு 22 தந்துது. ஐ கெஸ் இப்போ எனக்கு வந்து 19 to 20 தான் தருது. ஏன்னா உனக்கு அந்த சர்வீஸு இயர்ஸ் இருக்குது, நான் 7 இயர்ஸ் ஆகுதுல பைக் வாங்கி. ஸோ உனக்கு அதெல்லாமும் இருக்குது. ஸோ மெயின்டெனன்ஸ் பார்த்துன்னு வச்சுக்கோங்க, நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்ல மாட்டேன் பயங்கரமாக, பட் ஆனால் பண்ணியிருக்கேன், மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கேன், நல்லா பண்ணியிருக்கேன், ஓரளவுக்கு நல்லாவே மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இப்பயும் பார்த்தா 7 இயர்ஸ்க்கு அப்புறம் 19 to 20 தருதுன்றது குட். ஏன்னா எனக்கு அப்போ 22 to 23 அந்த மாதிரி தந்ததில் ஹைவே, நீ வந்து ஹைவேல க்ரூஸ் பண்ணுற அப்படின்னு வச்சுக்கோயேன் அரௌண்ட் 120 அந்த மாதிரி க்ரூஸ் பண்ணுறேன்னா ஷுவராக 25 to 26 ஷுவராக கொடுக்கும். ஏன்னா நான் ஏற்காடு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால சொல்கிறேன். ஃபுல் டேங்க், இப்போ இது டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தோன்னா 16 liters ஃபுல் டேங்க் நான் போட்டு எனக்கு பார்த்தேன்னு வச்சுக்கோயேன் கரெக்டாக 340 kilometers இந்த ஏற்காடு எனக்கு எப்படி சொல்கிறது கரெக்டாக நான் வந்து ஏற்காடு மேலே டச் ஆகிட்டு நான் அப்புறம் தான் பெட்ரோல் போட்டேன். ஸோ மேபி அதுக்கப்புறமே எப்படி இருந்தாலும் 1 liter அது கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா யாருமே ட்ரெயின் பண்ண விட்டு பெட்ரோல் போட மாட்டாங்க, கம்மியாக இருக்கச்சே ரிசர்வில் இருக்கச்சே கம்மியாக இருக்கச்சு தான் போடுவாங்க. ஸோ நீ அந்த மாதிரி கேல்குலேட் பண்ணுறச்சே மேபி அரௌண்ட் 25 to 26 ஷுவராக தரும், கண்டிப்பாக தரும். வேறு சொல்லணும் நெகட்டிவ் அப்படின்னு சொன்னால் பார்ட்ஸை பொறுத்த வரையும் இப்போ எதாவது போச்சு அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவாக இருக்கும், எக்ஸ்பென்சிவ் ப்ளஸ் லேட் ஆகும். ஆ உனக்கு வெயிட்டிங் பீரியட் பார்த்தோன்னா மேபி மினிமம் வெயிட்டிங் பீரியட் 1 month. ஏன்னா இந்த வண்டியோட இது பார்த்தோன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஏன்னா மாடலே ஸ்டாப் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாடல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ மாடலே இருந்தால் கூட பார்ட்ஸ் வரத்துக்கு
டென் டு டுவெல் டேஸ் ஆகும். இது வந்து ஸ்டாப்ட் ஆன மாடல் 2013. பார்ட்ஸ் கிடைக்காது, ஏன்னா வச்சிருக்க மாட்டாங்க ஷோரூம்ல. ஆர்டர் பண்ணால் தான் அவங்க அப்புறம் ஆர்டர் பண்ணி பிளேஸ் பண்ணி நமக்கு வரும். ஸோ இட் வில் டேக் அரௌண்ட் 1 மந்த், 1 மந்த் ஷுவர் ஆகும் இது. அதேமாதிரி பார்த்தோன்னா இந்த ஸ்டாண்டுக்கு வந்து சென்சார் இருக்குது. ஸோ இஃப் ஃபார் எக்ஸாம்பிள் வண்டியை ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கியர் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும் ஸ்டாண்ட் சென்சார் இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் திருப்பி ஸ்டாண்டு வந்து எடுத்ததுக்கப்புறம் தான் வண்டி மூவ் பண்ண முடியும். ஸோ அந்த அது ஒரு உங்களுக்கு வந்து ப்ளஸ் அது, அது ஒரு ப்ளஸ் உங்களுக்கு ஒரு விதத்தில் ப்ளஸ் அது. மற்றபடி இப்போ நீங்கள் இவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்க, உங்கள் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குது பைக்கில்? சரி, நான் 7 இயர்ஸ் ஓட்டின வரையும் எனக்கு வந்து ஒரு வாட்டி கூட, இப்போ நான் உட்காந்து ஓட்டுறேன், எனக்கு வந்து வண்டியோட ரைடிங்கோ இல்லை கம்ஃபர்டபிலிட்டியோ குறைஞ்சிருக்குன்னு சொல்லவே மாட்டேன் இந்த 7 இயர்ஸில். நான் ஃபஸ்ட்டு வண்டி எடுத்து ரைட் பண்ணதுலேயும் எப்படி இருக்கோ இப்போ வரையும் எனக்கு அப்படியே தான் இருக்குது. வண்டியோட இது கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், சஸ்பென்ஷனாக இருக்கட்டும், எனக்கு எதுவுமே வந்து ரொம்ப டிஸ்அட்வான்டேஜாக இதுவாகவே தெரியல. அதேமாதிரி இந்த வண்டியை வந்து நிறையா பேர் வாங்கணும்னு பார்ப்பாங்க, பட் ஆனால் காஸ்ட் ரேஞ்ச் 4 லேக்ஸ் அந்த மாதிரி வருதுன்றதான் என்ன பண்ணுவாங்கன்னா கேடிஎம் 390 வாங்கிடலாம், ஏன்னா அது அரௌண்ட் 280 வருது. பட் என்னோட இது என்னென்னா நீங்கள் 290 கொடுத்து வாங்கிறச்சு மேலே ஜஸ்ட் அது 1 லேக் போடுறீங்க நீங்கள் மேலே, அது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் உங்களோட அந்த லோன் பீரியட். லோன் போடுறீங்களோ இல்லை இதுவாக பண்ணுறீங்களோ கேஷ் கொடுக்குறீங்களோ, பட் என்னோட கருத்து என்னென்னா நீங்கள் 390 கேடிஎம் வாங்கிறதுக்கு கேன் கோ ஃபார் நிஞ்சா 300. ஏன்னா உங்களுக்கு வந்து மைலேஜை பொறுத்த வரையும் கம்மியாக இருந்தாலும் வண்டியோட குவாலிட்டியாக இருக்கட்டும் எதுவாக இருக்குன்னா, நீங்கள் வந்து கேடிஎம் 390 எதுக்கு வாங்குறீங்க? உங்களோட மெயின் இது என்னென்னா வண்டி லுக்கு, வண்டி கொஞ்சம் வந்து ஸ்டைலிஷாக இருக்கும், அதே மாதிரி வண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டலாம், ரேசிங் அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த இதில் பார்க்குறச்சு இந்த வண்டி நல்லாயிருக்கும். அதேமாதிரி டூரிங்க்கும் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். கேடிஎம்லாம் கம்பேர் பண்ணுறச்சு கண்டிப்பாக இது டூரிங்க்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் மெயினாக எடுத்ததுக்கு ரீசன் வந்து இது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வண்டி. இது நான் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் டெஸ்ட் டிரைவ் பண்ணி வண்டி எடுப்பீங்க, இது டெஸ்ட் டிரைவே பண்ணாமல் எடுத்தேன் இந்த வண்டியை. நான் நேராக போய் புக் பண்ணேன், டெஸ்ட் டிரைவே ஆக்சுவலாக கிடையாது முதல்ல, இப்போ இருக்குது. நான் எடுக்கச்சுனா டெஸ்ட் டிரைவ்ன்ற ஆப்ஷனே கிடையாது இந்த வண்டிக்கெல்லாம். போனோமா புக் பண்ணோமா வண்டி வந்தோடனே தான் எல்லாம் ஓட்டவே முடியும். அதேமாதிரி இந்த வண்டிலாம் ரிஜிஸ்டர் பண்ணாமல் கொடுக்க மாட்டாங்க, ரிஜிஸ்டர் பண்ண அப்புறம் தான் கொடுப்பாங்க. இப்போ மற்றவங்களாம் ரிஜிஸ்டர் பண்ணுறதுனால வண்டி எடுத்து ஓட்டுறாங்க, அதெல்லாம் பண்ணிய மாட்டாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. வண்டி ரிஜிஸ்டர் பண்ண அப்புறம் தான் நம்ம கையிலேயே கொடுப்பாங்க வண்டி. அதுதான் எனக்கு வந்து அதனால தான் நான் மெயினாக இதை சூஸ் பண்ணதும். அதேமாதிரி எனக்கு வந்து அப்கிரேட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, பட் ஆனால் எனக்கு இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னால் இதை கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இப்போ நெக்ஸ்ட் அப்கிரேட் பண்ணுறதா நான் நெக்ஸ்ட் அப்கிரேடுக்கு வந்து ரெண்டு தான் பார்த்துட்ருக்கேன், ஒன்று Z900 இல்லாட்டி நிஞ்சா 1000 தான் பார்த்துட்ருக்கேன். வசதி தான், ஏன்னா உங்களுக்கு ஏன் நான் பிராண்டு போல வேறு போல அப்படின்னா ரெண்டு விஷயம். இப்போ இது பொறுத்த வரையும் இந்த 300cc நமக்கு பார்ட்ஸ்லாம் எக்ஸ்பென்சிவ்னு சொல்கிறோம், வேறு பிராண்டு போனீங்கன்னா இதை விட உங்களுக்கு வந்து 2x to 3x வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும் பிராண்டு. ஏன்னா அதே மாதிரி இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1000cc வண்டி போகிறீங்க அப்படின்னா 1000cc வண்டியில் ஒரு 11-12 lakhsக்குள்ளே எந்த இதுலேயுமே கிடையாது, பிராண்ட்லேயுமே கிடையாது. உங்களுக்கு பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா 1000cc வண்டி போனாலே எல்லா பிராண்ட்லேயும் உங்களுக்கு மினிமம் 17-18 lakhsக்கு தான் இருக்குது. உங்களுக்கு நான் இந்த வண்டிக்கு வந்து ரேட்டிங் அப்படின்னு கொடுக்குன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 10 அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து 8.5 கொடுப்பேன் இந்த வண்டிக்கு ரேட்டிங் ஷூராக. ஏன்னா உங்களுக்கு வந்து அதுதான் அப்போ சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு வந்து ரைடிங் கம்ஃபர்டபிலிட்டி சரிங்களா, டூரர் கம் ஸ்போர்ட்ஸ் அப்படின்றதுனால ரைடிங் கம்ஃபர்டபிலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து யோசிக்கவே வேணாம் இந்த வண்டி வாங்கிட்டு டூரிங் போக முடியுமா முடியாதான்னு யோசிக்க வேணாம், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் வண்டி. தேங்க்யூ, நீங்கள் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் க்ளிக் பண்ணிக்கோங்க. கவாசிக்கு நிஞ்சா 300 ஃபுல் ஃபீச்சர்ஸ் பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் நேம் மோட்டர் வியூ ஃபாலோ பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.